கோல்ரிஃப் இருமல் மருந்தை உட்கொண்ட 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இருமல் மருந்துகளை மருந்தகங்களில் வாங்கி பயன்படுத்தலாமா, மருத்துவர்கள் கூறும் அறிவுரைகள் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாசத்திரத்தில் செயல்பட்ட ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் என்ற மருந்து தயாரிப்பு நிறுவனம் குழந்தைகளுக்கான கோல்ரிஃப் என்ற இருமல் மருந்து மற்றும் பிற மருந்துகளை தயாரித்து வந்தது. இங்கு தயாரிக்கப்பட்ட கோல்ரிஃப் மருந்து தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் மருத்துவர்களால் குழந்தைகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் கோல்ரிஃப் மருந்தை உட்கொண்ட 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அடுத்தடுத்து உயிரிழந்தது ஒட்டுமொத்த நாட்டு மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கோல்ரிஃப் இருமல் மருந்துக்கு முதல் மாநிலமாக மத்திய பிரதேசம் தடை விதித்த நிலையில் தமிழகம், கேரளா உள்ளிட்ட ஏராளமான மாநிலங்களும் இந்த மருந்துக்கு தடை விதித்து அதிரடி காட்டியது. மத்திய பிரதேச அரசு அளித்த தகவலின் பேரில் உடனடி நடவடிக்கையில் இறங்கிய தமிழ்நாடு அரசின் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை மருந்து தயாரிப்பை நிறுத்துமாறு ஸ்ரீசன் பார்மசூட்டிகல்ஸ் நிறுவனத்திற்கு உத்தரவிட்டது. மேலும் அந்த நிறுவனத்தில் ஆய்வு செய்த போதுதான் பல திடுக்கிடும் தகவல் வெளியாகி அதிகாரிகளையே அதிர்ச்சியடைய செய்தது. இந்த கோல்ரிஃப் மருந்தில் டைஎத்திலீன் கிளைக்கால் என்ற நச்சுப்பொருள் கலந்திருந்ததே 20 குழந்தைகளின் உயிரை காவு வாங்கியதற்கு முக்கிய காரணமாக அமைந்ததாக மருத்துவர்கள் தரப்பில் சொல்லப்படுகிறது. இருப்பினும் இந்த சம்பவத்திற்கு முக்கிய காரணமாக மருத்துவர்களின் அறிவுரை இல்லாமல் மருந்தகங்களில் விற்கப்பட்ட இந்த மருந்தை குழந்தைகள் உட்கொண்டதாலேயே பெரும் அசம்பாவிதம் நிகழ்ந்ததாக ஒருபுறம் கூறப்படுகிறது. இதுகுறித்து ஜெயா பிளஸ் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த குழந்தை நல மருத்துவரும் தமிழ்நாடு நல்வாழ்வு இயக்கத்தின் தலைவருமான ரெக்ஸ் சர்க்குணம், சளி, இருமல் உள்ளிட்ட பிரச்சனைகள் வருவது இயல்பானவையே என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தல் இல்லாமல் மருந்தகங்களில் மருந்துகள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மருத்துவர்கள் அறிவுறுத்தலுக்கு ஏற்றாற்போல் குறிப்பிட்ட அளவு மருந்துகளையே பயன்படுத்த வேண்டும் என கூறிய மருத்துவர் சர்க்குணம், பெரியவர்களுக்காக பயன்படுத்தும் மருந்துகளை குழந்தைகளுக்கு கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்றார். மருந்தகங்களில் மருந்துகள் வாங்கும் போது தயாரிக்கப்பட்ட நாள் ஆகியவை சோதித்துக் கொள்வது சிறந்தது என அறிவுறுத்தும் மருத்துவர், சோதனை மூலம் அங்கீகரிக்கப்பட்ட பின்னரே மருந்தகங்களில் மருந்துகள் விற்கப்படுகிறது என தெளிவுபடுத்தினார். பொருள் வாங்கும்போது டேட் ஆஃப் எக்ஸ்பைரி பார்க்குறீங்க, டாக்டருக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் படி எவ்வளோ அளவு கொடுக்கணுன்னு பார்க்குறீங்க. அதில் மேனுஃபேக்சர் பை ஒரு கம்பெனி போட்டுப்போம், மார்க்கெட் போய் போட்டுருவோம். அதுக்கு மேலே பேஷண்ட் என்ன பார்க்க முடியும், ஒரு நோயாளின்னு பார்க்க முடியாது. அது மார்க்கெட்டில் இருக்குனாக்கா அப்ரூவான ட்ரக்கு தான் அப்படின்றது தான் பொருள். கோல்ரிஃப் மருந்து விவகாரத்தில் மோசமான வியாபார நோக்கத்திற்காக நச்சுப் பொருட்கள் கலந்து விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய மருத்துவர் சர்க்குணம், இந்த பெரும் தவறுக்கு தமிழக அரசும் தயாரிப்பு நிறுவனமே பொறுப்பு என்றார். இது நிகழாமல் இருக்கணும்னாக்கா எதிர்காலத்திலேயாவது எந்த மாநிலத்தில் ஒரு மருந்து மேனுஃபேக்சர் பண்ணாங்களோ அவங்க அதுக்கு பெர்மிஷன் கொடுத்த பிறகு தான் அந்த மாநிலத்தில் அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். இன்னொரு மாநிலத்திலேருந்து ட்ரக்கு வருது அப்படின்னாக்கா அந்த மாநிலத்துலேயும் அதை டெஸ்ட் பண்ணி ட்ரக் கண்ட்ரோலில் டெஸ்ட் பண்ணி அப்ரூவ் பண்ணணும். இப்போ தமிழ்நாட்டுக்கு வருதுன்னா தமிழ்நாட்டிலையும் அந்த ட்ரக் கண்ட்ரோல் அப்ரூவ் பண்ணணும். அந்த அப்ரூவ் அவங்க டெஸ்டிங் இது பண்ணணும். மேனுஃபேக்சருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, அவங்க டெஸ்ட் பண்ணி கொடுக்கணும். அதோட முக்கியமான பொறுப்பு அரசுக்கு இருக்குது. எந்த மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அந்த இது அவங்க அப்ரூவ் பண்ணணும். மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படும் மருந்துகளை ட்ரக் கண்ட்ரோலர் ஆய்வு மேற்கொண்டு அவ்வப்போது உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என மருத்துவத்துறை அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கிய மருத்துவர் சர்க்குணம், மருந்து விற்பனையில் மருந்து தயாரிப்பு நிறுவனமும் அரசும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். இனிமேலாவது மருந்துகள் விவகாரத்தில் விளம்பர திமுக அரசு உரிய அக்கறை காட்ட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.